நீங்க எலுமிச்சை சாதம் செஞ்சிருப்பீங்க, தக்காளி சாதம், தேங்காய் சாதம் கூட செஞ்சிருப்பீங்க. பட் இந்த மாதிரி ஒரு தாளிச்ச சாதம் செய்யுங்களேன், செம்ம டேஸ்டா இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ரெசிபிங்க. நான் இன்னைக்கு 1.5 டம்ளர் சாதம் குக்கர்ல வச்சுட்டு நல்லா ஆற வச்சிருக்கேங்க. இதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு நீங்க கூட்டியோ இல்ல குறைச்சோ எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில ஒரு 4ல இருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயமும் வெள்ளை பூண்டு நல்லா கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துருங்க. வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகா வேண்டாம்னா கூட நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கோங்க. நான் ஜஸ்ட் அப்படியே கொட்டும் போது நிறைய கொட்டிருச்சு. நீங்க அளவா சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரே ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம 2 வரமிளகா சேர்த்திருக்கோம், அதனால உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சிம்ல வச்சுட்டு அந்த வெங்காயத்தோட இந்த சாம்பார் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசம் போயிடும். இதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிற ரைஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா நீங்க கடைசியில டேஸ்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணல. நல்லா அடுப்புல வச்சுட்டு இந்த சாதம் நல்லா ஆறி இருக்கு இல்லைங்களா, சூடாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிற வேண்டியதுதாங்க. நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் தூள் போட்டு தாளிச்ச சாதம் பண்ணிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு டைம் எனக்கு இந்த தாளிச்ச சாதம் என் ஃப்ரெண்ட் வீட்டுல சாப்பிடும்போது புதுசா இருந்தது, அதனால உங்களுக்கும் நான் தெரியப்படுத்துறேன். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதோ ஒரு பச்சடி வச்சுக்கோங்க. கேரட் பச்சடியோ இல்ல பீட்ரூட் பச்சடியோ கூட நல்லா இருக்கும்.